இயற்கை குணம் மாறாத பாலசங்கா அக்ஷயா பருப்புகள். In case if you're watching this video, please act as yourself and maintain social distance. You don't have to worry about this COVID situation. All you have to do is stay at home, stay safe and wear mask. கோவிட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீக்கிரமாக பரவிட்டு இருக்கு, ரொம்ப ஜாஸ்தியாக பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கம் வந்து வேக்சின் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக இருங்க, நிறைய சேஃப்டி ப்ரிகாஷனரி மெத்தட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க, மாஸ்க் போடுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வீட்டு மருத்துவங்களும் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்யூனிட்டி சிஸ்டமை எப்படி வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இம்யூனிட்டி சிஸ்டம் கொஞ்சம் கரெக்டாக இருந்தால், கொஞ்சம் நல்லாவே இருந்திருந்தால் எந்த ஒரு டிசீஸ்லேருந்தும் நம்ம வந்து கொஞ்சம் மீண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போவுமே உங்களோட இம்யூனிட்டி சிஸ்டமை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க அப்படிங்கிற பேசிக் அட்வைஸ் தான் எல்லா டாக்டருமே ஃபஸ்ட் எடுத்தோடனே கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போது நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் அதுக்கெல்லாம் மாறிட்டோம், நிறைய விஷயங்கள் வந்து வெளியில் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் வீட்டில் சமைச்சு செய்கிறதுல எவ்வளோ ஹெல்த்தியான விஷயத்த நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு பர்சன்டேஜ் வந்து நாளுக்கு நாள் கம்மியாயிட்டே போகுது. அண்ட் சில பேர் இன்னமும் வந்து ஃபிட்டாக இருக்கணுன்றதுனால ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் இம்யூனிட்டி சிஸ்டம்க்கு ஏற்ற மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஷின் மார்க்கும் இருக்குது. ஸோ இன்றைக்கி இப்போது இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களோட இம்யூனிட்டி சிஸ்டமை அதிகரிக்கிற 3 பானங்கள், 3 ட்ரிங்க்ஸ், அதை எப்படி தயாரிக்கணும், அதோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்ல போகிறேன். அண்ட் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 3 பானங்களும் வந்து எல்லாருமே குடிக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. சிலர்லாம் வந்து ஐயோ இந்த பேஷண்ட்ஸ்லாம் குடிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கிடையாது. ஸோ எல்லாருமே இந்த 3 இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க்ஸை வந்து குடிக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க் 1 என்னன்னா, தண்ணி 1 கப் எடுத்துக்கோங்க, இஞ்சி சாறு 1/4 கப் எடுத்துக்கோங்க, மஞ்சள் 1/4 டீஸ்பூன், தேன் 1 தேக்கரண்டி 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஆப்பிள் சீடர் வினிகர் கடையில் வந்து கிடைக்கும், எல்லா கடையிலையும் இப்போலாம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஆப்பிள் சீடர் வினிகரை 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓகேயா, ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை வந்து கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க, இஞ்சி அண்ட் மஞ்சள் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அண்ட் 10 நிமிஷத்துக்கு கழிச்சு நல்லா தண்ணியெல்லாம் கொதிச்ச அப்புறம் அடுப்பில் இருந்து இறக்கிட்டு இந்த வடிகட்டிலாம் யூஸ் பண்ணுவோம்ல நம்ம இந்த ஜூஸ் ஃபில்டர்லாம் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அந்த வடிகட்டின தண்ணியில் வந்து ஹனி இதையும் ஆப்பிள் சீடர் வினிகரையும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வார்மாக இருக்கும் போது குடிங்க. ஹாட்டாக குடிக்காதீங்க, எப்போவுமே வந்து ரொம்ப ஹாட்டாக குடிக்கக்கூடாது, ரொம்ப கோல்டாக குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் 1 குடிக்கிறதுக்கான கரெக்டான டெம்பரேச்சர் என்னென்னா வார்ம் வாட்டரில் குடிங்க. ஓகே. அண்ட் இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க் நம்பர் 2, இப்போ நிறைய பேர் வந்து இதை நாட்டு மருத்துவம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டை யூஸ் பண்ணுங்கள், நெஞ்செரிச்சல் டைஜஷன் ப்ராப்ளம்க்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு இன்க்ரீடியன்ட் தான் ஓமம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஓமமை 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. துளசி இலைகள், இப்போ நீங்கள் வீட்டுக்கு வெளியிலேயே துளசி இலை வந்து வச்சுருந்தாலும் ஓகே, இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க. இந்த பேண்டமிக்கில் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வளர்க்குற துளசியே எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது தான் அட்வைசபிள். ஸோ துளசி இலைகள் 5 எடுத்துக்கோங்க, கருப்பு மிளகுத்தூளை 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, தேன் 1 டீஸ்பூன். ஸோ அதே மாதிரி தான் இம்யூனிட்டி பூஸ்டர் 1 சொன்ன மாதிரி தான் ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஓமம், துளசி இலைகள், மிளகுத்தூள் இது 3த்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஓகேங்களா, கொதிக்க விட்டு இறக்கி 5 நிமிஷம் கழித்து நல்லா வடிகட்டிட்டு வார்மாகவே குடிங்க. அப்படி ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ரொம்ப வந்து ஸ்மெல் ஜாஸ்தி வருது, ஓமமோட ஸ்மெல்லாம் ஜாஸ்தி வருது, ஒரு வாமிட் சென்சேஷன்லாம் வருது அப்படின்னா லைட்டாக தேன் கலந்துக்கோங்க. உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, தேன் கலந்துக்கிட்டா உங்களுக்கு ஒத்துக்குமான்னு பார்த்துக்கோங்க. தேன் கலக்கலனா கூட பரவாயில்ல அப்படிங்கிறது தான் அட்வைசபிள். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வடிகட்டின தண்ணியை வந்து டெய்லி ஒரு தடவை குடிச்சிட்டு வந்தாலே உங்களோட இம்யூனிட்டி பூஸ்டர் சிஸ்டம் வந்து கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அண்ட் ஃபைனலாக இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க் நம்பர் 3, துளசி இலைகள் 7 எடுத்துக்கோங்க, கிராம்பு 5 எடுத்துக்கோங்க, இஞ்சி சாறு 1 டீஸ்பூன், எலுமிச்சைச்சாறு 2 டீஸ்பூன், கருப்பு உப்பு கிடைக்கல அப்படின்னா நல்ல நார்மல் உப்பே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா. ஸோ ஒரு கப்பு தண்ணியில் துளசி இலைகளை போட்டு கிராம்பு அண்ட் இஞ்சி சாறு 2த்தையும் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஓகேங்களா. ஸோ கொதிச்ச அந்த தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிட்டு ஒரு சிட்டிகை உப்பு அண்ட் எலுமிச்சைச்சாறு இது 2த்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து வெறும் வயிற்றில் குடிக்கணும். இதுக்கு முன்னாடி சொன்ன 2 இம்யூனிட்டி
பூஸ்டர் ட்ரிங்க் வந்து வெறும் வயிற்றில் குடிக்கணும் அப்படிலாம் எந்த ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் குடிக்கலாம் இந்த பூஸ்டர் பொறுத்த வரைக்கும். பட் இந்த ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் வெறும் வயிற்றில் தான் குடிக்கணும். அதுவும் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இதையும் நல்லா வார்மாகவே குடிங்க, ரொம்ப ஹாட்டாலாம் குடிக்காதீங்க. ஏன்னா உங்களோட தொண்டை த்ரோட் இன்ஃபெக்ஷன் நிறைய ஆகுது அப்படின்னு கூட கேள்விப்பட்டோம். ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அண்ட் சில பேருக்கு ரொம்ப அதிகமாக சூடாக குடித்தா விக்கல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு வார்ம் வாட்டர்லேயே குடிங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இம்யூனிட்டி பூஸ்டர் அப்படின்றது நல்லா கொஞ்சம் பாடியில் பூஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ வந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் இந்த பேண்டமிக் சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதா முக்கியம். அண்ட் மாஸ்க் போடுங்க. அடிக்கடி சானிடைஸ் பண்ண முடியல, கை வந்து ஒரு மாதிரி சானிடைசர் போட்டு ஒரு மாதிரி பேல் ஆகிடுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஹேண்ட் வாஷ் போட்டு வாஷ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வார்ம் வாட்டர் குடிங்க. அண்ட் சோஷியல் டிஸ்டன்சிங் அப்படிங்கிறதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்களால் மற்றவங்களுக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது, மற்றவங்க ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது, உங்களால் மற்ற உயிர் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு பேசிக் கான்ஷியஸோடு இருங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டிப் வேணும், ஒரு ஏதாவது ஹேக் வேணும் அப்படின்னீங்கன்னா கீழே எந்த மாதிரியான டிப்பு, எதனால எதுக்காக டிப் அப்படிங்கிறது வந்து கீழே மென்ஷன் பண்ணிங்கன்னா அதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேரண்டிங் பற்றி போஸ்ட் பண்ணும்போது ஒப்போசிஷன் நிறைய இருந்தது. ஓ நீங்கள் பண்ணுறது தான் கரெக்டா, நாங்கெல்லாம் பண்ணுறது தப்பா, அந்த மாதிரி நான் சொல்லுவேன். இல்லை, பல பேருக்கு பல ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கும், அது அப்படிதான் இருக்கும். பட் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி இது, நாங்கள் குரூப்பில் ப்ரொபகேட் பண்ணுறது இது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். ஓ இதை பற்றி எல்லாம் இவ்வளோ நீங்கள் எதுக்கு சீன் போடுறீங்க, எதுக்கு இவ்வளோ பயங்கரமாக பேசுகிறீங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து கேட்காங்க, பிரெஸ்ட் ஃபீடிங் எல்லாம் ஒரு கன்சல்டன்ட் எதுக்கு? 1000 மதர்ஸ்க்கு பிரச்சனை இருக்கிறது அவங்க மைண்ட்ல வந்து ஸ்ட்ரைக்கே ஆகாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பேபி பிரெஸ்ட்டுக்கு வரும், குடிக்கும், அந்த அளவுக்கு தான் அவங்க யோசிச்சிருப்பாங்க. அங்க என்காஜ்மெண்ட் இஷ்யூ வரும், மாஸ்டைட்டிஸ் வரும், மில்க் சப்ளை ப்ராப்ளம் வரும், பேபி பைட்டிங் இஷ்யூஸ் வரும், டங் டைஸ் இஷ்யூஸ் வரும், நிறைய ப்ராப்ளம் அதுல இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான் இப்படி எல்லாம் போஸ்ட் பண்றாங்கிறது ஃபர்ஸ்டே எனக்குள்ள I might not be able to do 100% everywhere. அந்த ஒரு புரிதலுக்கு வந்துட்டோம்னா ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ண மாட்டோம். அதுவும் பண்ணணும் இதுவும் பண்ணணும். இப்போ நம்ம மதர்ஸ் டேயோட மீம்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பேலன்ஸ் பண்ற இந்த டிவைனான ஒரு தெய்வீகமான ஒரு பயங்கரமான ஒரு சூப்பர் பவரா உமனை காமிக்கிறதுனால அவங்க சொல்லியே நம்மளை வந்து இதெல்லாம் வேலையெல்லாம் பண்ண வைக்கிற மாதிரி இருக்கு. அப்ப என்ன பண்றோம், அந்த பொண்ணை போயிட்டு நீ இவ்வளவு படிச்சல, நீ எதுக்கு ஒர்க் பண்ணாம இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கோம். வேலை பண்ற பொண்ணை போயிட்டு நீ குழந்தைய பாத்துக்க மாட்டேங்கிறன்னு சொல்லிட்டு அதுக்கு வேற ஒரு இன்சல்ட் போயிட்டு இருக்கு. அல்டிமேட்லி நீ என்ன பண்ணாலும் உன்னை ஜட்ஜ் பண்றதுக்கு ஒரு 4 பேர் வருவாங்க. பயங்கரமான கில்ட் ரிக்ரெட் வந்துடும். ஐயோ நம்ம வேலை பண்றோமே, குழந்தை இருந்தும் நம்ம வேலை பார்க்குறோமே, ஐயோ நம்ம வேலை பார்க்காம இருக்கோமே, நம்ம இவ்வளவு படிச்சதுக்கு வேலை பார்க்காம இருக்கோமே. ஒருவேளை அதுதான் அவங்களுக்கு சந்தோஷத்தை தருதுன்னா அவங்க எதுக்கு வேலை பார்க்கணும்? டிஃபிகல்ட், ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் இட்ஸ் வெரி வெரி டிஃபிகல்ட். எங்கேயாவது ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணும்போது இன்னொன்னு கொட்ட விட்டுறோம், இங்க ஃபோக்கஸ் பண்ணா அது டாப்ல ஆயிடுது. ஸோ அப்படிதான் இருக்கும், டெஃபினெட்லி அப்படிதான் இருக்கும். யூ won't be able to strike a balance between everything. It's very difficult. அவள் கிளிட்ஸ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் கீழே இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. குட்டி ஸ்டோரி, கவிதை, காமெடின்னு பல கண்டென்ட்ல கில்லாடியா நீங்க 59 செகண்ட்ஸ்ல உங்க டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ண உடனே வார்த்தை ஆப்பை இன்ஸ்டால் செய்யுங்க. அன்லிமிட்டெட் ஆடியோ ரெக்கார்ட் செய்து அப்லோட் பண்ணுங்க. இந்தியாவின் குரலாய் மாறுங்க. இயற்கை குணம் மாறாத பாலசங்கா அக்ஷயா பருப்புகள்.